ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். முதல்ல எங்களுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள், ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆர்த்திகவை சார்பாக 2024 வந்து எல்லோருக்கும் வந்து செழுமையாகவும் வளமையாகவும் இருக்கணும் அப்படின்னு நாங்கள் வந்து வேண்டிக்கிறோம். எல்லாமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நல்ல உடல் நலத்தோட, நல்ல ஆரோக்கியத்தோட, நல்ல வளத்தோடு இருக்கணும். அந்த 2023 நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கலாம். மனசுக்கு சங்கடம் விளைவிச்ச அத்தனை விஷயங்களையும் மறந்துடலாம். ஆமாம். ஸோ இப்போ நம்ம வந்து 2024 ஃபஸ்ட் டே வந்து நம்ம ஒரு விலாகு, ஆஸ் யூஷுவல் குக்கிங் விலாகு, ஒரு டிஃப்ரெண்ட் இல்லை, ஒரு சிறப்பான ஒரு விருந்து மாதிரி ஒரு சாப்பாடு. ஆக்சுவலாக விருந்து மாதிரி ஒரு சாப்பாடு அப்படிங்கும்போதுல என்னுடைய கான்செப்ட் அதில் என்ன அப்படின்னா, எப்போதுமே நமக்கு பிடிச்சது ஆல்வேஸ் நம்ம வந்து செய்யக்கூடிய அந்த விருந்து அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து ஃபஸ்ட் டே இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறது. எங்கள் வீட்டில் பொறுத்த வரைக்கும் நாங்கள் எது அடிக்கடி செய்வோமோ, எங்களுக்கு எது அடிக்கடி பிடிக்குமோ அந்த பொருள் தான் இடம் பெற்றிருக்கோம். ஆமாம். ஸோ அந்த சமையலோட 2023 உள்ள சில முக்கிய விஷயங்கள் நாங்கள் உங்க கூட டிஸ்கஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. அதையும் அப்படியே நம்ம ஒரு சின்ன ஒரு திரும்பி பார்க்குறதா அப்படி பார்த்துட்டு இந்த சமையல் அப்படி கண்டினியூ பண்ணலாம். வாங்க, இன்றைக்கி என்ன மெனு அப்படிங்கிறத அப்படி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சமையல் எப்போதும் போல் நம்ம சாம்பார், ரசம், பொரியல், கூட்டு, ஒரு கேசரி, ஒரு பூண்டா அந்த மாதிரி போட்டுக்கலாம் தான். இதுதான் வந்து நம்மளுடைய பாரம்பரியமான ஒரு சமையல். என்னதான் நம்ம இடையில ஃப்ரைட் ரைஸு, சப்பாத்தி, அது இது கிரேவின்லாம் கொண்டு வந்தாலும் நமக்கு வந்து இந்த சாதம், சாம்பார், ரசம், தயிரெல்லாம் இல்லாமல் நமக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். இதுதான் நம்மளுடைய ஒரு, அதுவும் வெஜிடேரியனாக இருக்கிறவங்களுக்கு இதுதான் மெயினான ஒரு கோர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்றைக்கி வந்து என்ன சமையல் அப்படின்றத பார்த்துருவோம். இன்றைக்கி வந்து சாம்பாருக்கு வந்து முருங்கைக்காய் சாம்பார். ஸோ முருங்கைக்காய் சாம்பாருக்கு முருங்கைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நம்மளுடைய உளுந்து போண்டா ஒன்று, ஸ்பெஷல் போண்டா ஒன்று போடுவோம். அதுக்காக உளுந்து துவரம்பருப்பு ஊற வச்சுருக்கேன். அது இன்னும் வந்து ஒரு 40 நிமிஷம் ஊறணும். ஒயிட் ரைஸுக்காக நான் வந்து பச்சரிசி சாப்பாடு வந்து ஊற வச்சுருக்கேன். அடுத்து வந்து பொரியல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீன்ஸு, கேரட்டு, பச்சை பட்டாணி போட்ட பொரியல், பாசிப்பருப்பும் கடலைப்பருப்பும் போட்ட புடலங்காய் கூட்டு, நல்ல பருப்பு ரசம். அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட்டுக்கு வந்து கேசரி, ரவா கேசரி வந்து பண்ணிக்கலாம். அப்புறம் அது போல் வந்து நம்ம அப்பளம், வாழைப்பழம் அதெல்லாம் வந்து வச்சுக்கலாம். இதுதான் வந்து இன்றைக்கி வந்து மெயின் கோர்ஸு. ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சும்மா சாதாரணமாக வந்து பருப்பு எடுத்து வச்சுருக்கேன் குக்கரில். பருப்பு, துவரம்பருப்பு சாம்பாருக்கு, அடுத்து ரசத்துக்கு, ஏன்னா பருப்பு ரசம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதனால் இதுக்கு வந்து மஞ்சள் பொடி போட்டு இதை வந்து வேக வச்சுருவோம். அதே மாதிரி சாப்பாட்டுக்கு வந்து ஒயிட் ரைஸுக்கு அரிசி ஊறிடுச்சு, அதனால் ஒயிட் ரைஸையும் வந்து நம்ம சாப்பாடையும் வச்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் முதல்ல காய்கறிகள் எல்லாத்தையுமே வந்து நறுக்கிடலாம். ஸோ ஊற வைக்க வேண்டியதெல்லாம் ஊற வச்சாச்சு. இப்போ நறுக்க வேண்டியது எல்லாத்தையும் நறுக்கிடுவோம். குக்கரில் போட வேண்டியது எல்லாத்தையும் போட்டு ஒரு பக்கம் அடுப்பில் அது பாட்டுக்கு வந்துட்டுருக்கட்டும். பருப்பு வெந்துட்டுருக்கு. இன்றைக்கி வந்து நம்ம ஸ்வீட்டுக்கும் நெய் வேணும், கலத்துக்கு அதாவது சாப்பாடுக்கு நம்ம நெய் போட்டுப்போம், பருப்பு நெய் இல்லையா, அதனால் கொஞ்சம் சுத்தமாக நெய் இல்லாததுனால டோட்டலாகவே காய்ச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நெய் காய்ச்சிட்ருக்கேன். சாதமும் வந்து வச்சாச்சு. பொதுவாக இந்த மாதிரி ஒரு சமையல் செய்யும்போது இப்போ வீட்டுக்கு சாப்பிட வராங்க, நம்ம விருந்துக்கு யாராவது கூப்பிட்ருக்கோம் அப்படிங்கும்போது நம்ம சாதத்தை வந்து சூடாக வச்சுக்கலாம். நாம் தான் சாப்பிட போகிறோம் அப்படிங்கும்போது சாதத்தெல்லாம் ஃபஸ்ட்டே வந்து எடுத்து வச்சுறது தான் என்னுடைய வழக்கம். அதனால் இது எல்லாமே வந்து இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ காய்கறி வந்து நறுக்க போகிறோம். காய்கறி நறுக்கிறதுல நானும் நறுக்க போகிறேன், முரளியும் நறுக்க போகிறாரு. அப்படி 2 பேரும் சேர்ந்து நறுக்கிக்கிட்டே தான் நம்ம அந்த பேச்சு வந்து பேச போகிறோம். ஸோ இப்போ நான் எதை நறுக்கிறது, நீ எதை நறுக்க போகிற? ஆக்சுவலாக நான் வந்து முருங்கைக்காய் நறுக்கிக்கிற சாம்பாருக்கு. ஓகே. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எனக்கு புடலங்காய் நறுக்கிடுங்க. இப்போ கண்ணை குத்திடாதீங்கப்பா, ரொம்ப நீளமாக இருக்குது. சரி, இதை வாஷ் பண்ணிவிட்டு அப்படி நறுக்க ஆரம்பிச்சிடலாம். இது எப்படி இப்போ மெலிசாவா எப்படி? ஆமாப்பா, எப்போதும் போல தான். நான் வந்து புடலங்காய் நறுக்கிறதுக்கு ஏன் முரளியை சூஸ் பண்ணேன் அப்படின்னா, அவர் வந்து எங்கள் அப்பா மாதிரி, அதாவது அவங்களுடைய தாய் மாமா, அவருடைய மாமனார். உங்களுக்கு நிறையா பார்க்குறவங்க, ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நாங்கள் 2 பேருமே சொந்தக்காரவங்க தான். நான் வந்து மாமா பொண்ணு, அவர் வந்து அத்தை பையன். ஸோ அதனால் எங்கள் அப்பா, அது ஜீன்லேயே இருக்கும் என்னமோ தெரியல, எங்கள் அப்பா பெரியப்பா எல்லாருமே வந்து காய்கறி வந்து ரொம்ப சூப்பராக நறுக்குவாங்க. அதனால் அவர் வந்து என்னப்பா நீங்களும் கூட்டிகிட்டு இருக்கீங்க, அதனால் புடலங்காவை வந்து அப்படி வெஜிடபிள் கட் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இவர் கட் பண்ணுவார். ஸோ அதனால தான் வந்து புடலங்காவை அவரை கட் பண்ண சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் கட் பண்ணி கொடுத்துருங்க. சரி, இப்போ நம்மளுடைய 23rd நம்மளுடைய முக்கியமான விஷயங்கள். ஆமாம், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 23 நடந்த ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்த்தியோட 10th போனது. 10th வாங்கின மார்க் வாங்கின விஷயம். அதுக்கப்புறம் நாங்கள் 10th அடுத்த 11th வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற யோசிச்சது. அது ஒரு முக்கியமான ஒரு அந்த ஃபஸ்ட்டு ஃபேஸில் ஜான், ஃபெப், மார்ச், அந்த மார்ச் அப்பு மே வரைக்கும் வந்து எங்களுக்கு மே வரைக்கும் இல்லை ரிசல்ட் மேலே தானே இப்போ வந்தது. அது வரைக்கும்
வந்து இது ஒரு நல்ல ஏற்கனவே நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், என்ன மார்க்கு என்ன இது அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதை விட்டு என்ன குரூப் எடுக்கலாம் என்ன அப்படி. ஆமாம், ஏன்னா இனியும் வரக்கூடிய வாழ்நாள் முழுவதும் மேக்ஸிமம் படிப்பு ரிலேட்டடாக தான் நம்மளுடைய வேலை இருக்குது அப்படிங்கும் பட்சத்தில் நம்ம எடுக்க போகிற குரூப் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் 10ஆம் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு. அதனால் பல்வேறு வகையாக யோசிச்சு அவள் வந்து பயாலஜியில் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி ரொம்ப இன்ட்ரெஸ்டாக படித்தாலும் அவளுக்கு டாக்டரில் வந்து விருப்பம் இல்லை. அதனால் நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் குரூப்பை சூஸ் பண்ணலை. நாங்கள் சூஸ் பண்ணது ஆமாம் அவளோட சாய்ஸ்க்கே விட்டுட்டோம். செகண்ட் குரூப் அவளுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேலே ஒரு அலாதி பிரியம். அதனால் வந்து செகண்ட் குரூப் மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் எடுத்தோம். அதனால் அது வந்து ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம் எங்களுக்கு. 23rd அப்படின்னு ஒரு வந்து ரிலேட் பண்ணும்போது எங்களுடைய ஃபேமிலியில் நாங்கள் வந்து இது முக்கியம் அப்படின்னு நினச்சோம். ஆமாம், அது போக வந்து இப்போ இது அப்படியே கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறேன். அப் டு 25th வரைக்கும் வந்து இது முக்கியமாக 12th முடிக்கிற வரைக்கும் அது கொஞ்சம் ஒரு முக்கியமான விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆமாம், ஏன்னா 25 அப்படிங்கும்போது தான் அவளுடைய பர்ஃபார்மன்ஸ் என்ன, அவள் வந்து ஹையர் ஸ்டடீஸ் நம்ம போகும்போது அவள் எப்படி வந்து அதில் பண்ணியிருக்கா அப்படிங்கிறதுலாம் தெரியறதுக்கு வந்து நமக்கு 25 ஆகிடும். 2025 மே அப்படிங்கும்போது தான் நமக்கு வந்து இதாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஈவெண்ட் என்னன்னா, எங்கள் வீட்டில் நடக்க போகிற ஒரு கல்யாணம் அது உண்டான ஒரு பேச்சுவார்த்தை, அதோட நிச்சயதார்த்தங்கள் அதெல்லாமே. ஸோ 22ல் இப்போ ஒரு நிமிஷம் அந்த இதை மட்டும் பாருங்க, நீ ஆஃப் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். அதை ஆஃப் பண்ணிடுங்க பண்ணேன், நான் வந்து அதை பார்த்துக்கிறேன். அதில் வந்து அக்கா பையனுக்கு இப்போ இன்னும் 2024 கல்யாணம். இப்போ எங்களுடைய ஃபேமிலியில் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணா பையன், அக்கா பையன், எங்கள் பொண்ணு, அவங்க தான் இனி எங்கள் எல்லாத்துக்குமே முக்கியமாக எல்லாமே அவங்க. ஸோ அந்த வகையில் வந்து அவங்க தான் எல்லாருமே முக்கியம். அவங்கள ஆமாப்பா, நம்ம பசங்க தானே முக்கியம் நமக்கு. இனி அதை சொல்கிறேன் நான், நம்மளாம் வந்து மிடில் ஏஜுக்கு வந்துட்டோம், அவங்கெல்லாம் இன்னும் அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. இப்போ நமக்கு ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா அவங்க 3 பேர் தான். ஏன்னா நம்மளுடைய காலத்துக்கு அப்புறம் அவங்களுடைய மாரல் சப்போர்ட் எல்லாம் அவங்க 3 பேர் தானே. அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் எங்கள் ஃபேமிலியில் எங்கள் 3 குழந்தைகள் தான் நாங்கள் ரொம்ப முக்கியமாக நினைக்கிறோம். ஸோ அது அவனோட ஒரு மேரேஜ் வந்து இப்போ நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அவனோட நிச்சயத்தை வந்து சூப்பராக நடந்து முடிஞ்சது 2023. அது ஒரு 22 ஆமாம், அதில் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சந்தோஷமான விஷயம். ஜாலியாக ஒரு ட்ரிப்பு ஃப்ரம் கோயம்புத்தூர் டு சென்னை வந்து சூப்பராக ஒரு ட்ரிப்பு. ஒரு நாள் வந்து நல்ல என்ஜாயபுளான ஒரு விஷயமா இருந்தது. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஆமாம், ஆக்சுவலி அண்ணன் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் ஏற்கனவே. அது வந்து 2022 முடிஞ்சது. ஸோ 2023 வந்து அக்கா பையனோட நிச்சயதார்த்தம். ஸோ இந்த ஒரு பொண்ணுங்க இப்போ 10வது நினைக்கிறேன். ஆமாம், அது என்னதான் நமக்கு 2 இன்னைக்கு இருந்தாலும் சைட் டிஷ் அப்படாலாம் இருந்தாலும் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு இன்னொரு அரையை நறுக்கிடுங்க, 1.5 நறுக்கிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த அரையை நறுக்கிக்கலாம். அப்படியா? அப்போ தோல் வந்து நறுக்காம நிறுத்தணுமா? ஹாஃப் முதல்ல கட் பண்ணிடுங்க. ஹாஃப் கட் பண்ணால் தோல் நறுக்க வருமா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹாஃப் தான் நான் நறுக்க வைப்போம். அதெல்லாம் நீ ஈஸியாக வரும். அதை நீங்கள் வந்து நடுவில் கட் பண்ண வரைக்கும் வரும். நடுவில் கட் பண்ணி அந்த நடுவில் இல்லை, ஓ இப்படியா? குறுக்கால கட் பண்ணுறது சொல்கிறேன். சரி, ஆஃப் பண்ணிடலாம், சாதத்தையும் ஆஃப் பண்ணிடலாம். இதுவா? அது ஓகே. அப்புறம் 2023 ஸ்டார்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா எல்லா வருஷமும் இனி வர வருஷம் எல்லாமே அப்படி தான் நம்ம நினச்சிருப்போம்னு நினைக்கிறேன். கொரோனா இந்த தடவை யாருக்கும் வராமல் இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும், கொரோனாவனால பெரிய பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் 2023 ஸ்டார்ட் பண்ணோம். 24 அப்படிதான் இன்னைக்கும் அப்படிதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹோப் நம்ம வந்து இந்த வருஷமும் அது பெரிய அளவில் பாதிப்பு இல்லாமல் எல்லாருமே கொஞ்சம் நலமாக இருக்கணும் அப்படிங்கிறத இது பண்ணிக்கலாம். இப்போது காய்கறியை பொறுத்த வரைக்கும் புடலங்காய் வந்து கூட்டுக்கு ரெடி ஆகிடுச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சாம்பாருக்கு வந்து முருங்கைக்காய் ரெடி ஆகிடுச்சு, தக்காளி 2 ரெடி. இப்போ நான் வந்து இந்த முருங்கைக்காவை குக்கரில் போட்டுடுறேன், அதே மாதிரி தக்காளியையும் போட்டுடுறேன். அப்புறம் சாம்பார் பொடி, புளி, உப்பு, மஞ்சள் பொடி எல்லாத்தையும் போட்டு நம்ம சாம்பார் ரெடி பண்ணிடலாம். சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு, நெய் காய்ச்சி வச்சாச்சு. ஸோ இது 2ஐயும் வந்து இந்த இடத்த வச்சுருவோம். பருப்பு வந்து ப்ரெஷர் போயிடுச்சான்னு தெரியல. பருப்பும் ப்ரெஷர் போயிடுச்சு. இப்போ அதை ஓப்பன் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு வெந்துருச்சா அப்படிங்கிறத பார்த்துட்டு மேலாப்பில் இருக்கக்கூடிய தண்ணியை வந்து ரசத்துக்கு எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம டோட்டலாக மசிச்சுட்டு காலத்துக்கும் சாம்பாருக்கும் எடுத்துக்கணும். ஸோ இது வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு விசில் விட்டால் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு விசில் 2 விசில் விட்டுருவோம். நான் என்ன பண்ணுறது? நீங்கள் வந்து இப்போது காய்கறி அடுத்தது பொரியலுக்கு நறுக்கணும். வெறுவாரியான ஒரு இது அதுதான். முதல்ல கூட்டுக்கு நறுக்கி கொடுத்துட்டீங்க. இப்போ வந்து கேரட், பீன்ஸு அதை நறுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல தேங்காவை உடச்சி கீனிடலாம். ஓகே.
ஃபஸ்ட்டு அதுதான் தேங்காய் உடைச்சி கீனிட்டு அதுக்கப்புறம் வந்து பொரியலுக்கு நறுக்கிடலாம். தேங்காய் மூடியில் பார்க்க நல்லா இருக்குது, கொஞ்சம் கையில் கீழினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இலசாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால இது அப்படியே இந்த இதில் போட்டுருவா ஜாரில்? ஆமாம், ஜாரில் போட்டுடலாம். அது கூட்டுக்கு தானே, பொரியல் தான் நம்ம பாசிப்பருப்பு கூட்டுங்கிறதுனால பொரியலை வந்து வதக்கிக்கலாம். போதும் தேங்காய் அவ்வளவு? ஓகே போதும். ஓகே, இப்போ வந்து இந்த பொரியலுக்கு உண்டான அந்த கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி இதை நறுக்கிட்டோம்னா என்னுடைய நறுக்கிற வேலை முடிஞ்சுது. ஆமாம், அவ்வளோதான். இது ஆக்சுவலி நறுக்கிற வேலை முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு அடுத்தது வந்து கொஞ்சம் கிரைண்டர் மட்டும் வச்சு கொடுத்துருங்க. அது வந்து கத்தி அங்கே தான் இருக்கும், இங்கே இல்லை, அங்கே தான் வச்சுருக்கீங்க. ஒரு அலமாரி கொடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலியாக நடந்த முக்கியமான விஷயங்கள், ரொம்ப சந்தோஷமான நிகழ்வுகள் அப்படின்னா. இல்லை ஒரு சவுண்டு வரட்டும், முருங்கைக்காய் உடையும். இன்னும் ஒரு சவுண்டு வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணவா? இன்னும் ஒரு சவுண்டு வரட்டும். ஆஃப் பண்ணிடுங்க, ஏன்னா அது வந்து வெந்திருக்கும் தேவையான அளவுக்கு. எங்களுடைய குடும்பத்தில் நடந்த முக்கியமான நிகழ்வுகள் அப்படிங்கிறது இப்போ நாங்கள் சொன்ன அந்த 2 விஷயம் தான். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் எப்பயுமே போகிறது தான். நாங்கள் 2023 ரெசல்யூஷன் அப்படிங்கிறது எப்பயுமே நம்ம எதுவுமே பொதுவாகவே ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆன புதுசில் பண்ணோம், ஆனால் அதெல்லாம் பெருசாக ஃபாலோ பண்ண முடியலங்கிறது புது ஜோரில் ஒன்று பண்ணோம், பெருசாக அப்புறம் அதெல்லாம் ஒன்றும் ஃபாலோ பண்ண முடியறதில்ல. அதனால் லைஃப் வந்து அப்படியே போகிறபடியே போட்டோம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இது. ரெசல்யூஷன் அப்படிங்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ பண்ணுற விஷயத்த கரெக்டாக பண்ணால் போதும் அப்படிங்கிறது தான். எனக்கு ஒரு தட்டு ஒன்று வேணும். ஆக்சுவலாக வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நேரத்துக்கு அந்த கரெக்டாக ஒரு ஏதோ பண்ணுவோம், அதுக்கப்புறம் அதை மாறி போயிடும். அப்படி இல்லாமல் நம்ம அப்போதைக்கு என்னென்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் மாறிக்கிறது அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து சுமூகமாக போயிட்டுருக்கோம். அதனால் அது ஒரு முக்கியமான விஷயம். பெரிய ரெசல்யூஷன் எப்போதுமே நாங்கள் எடுத்துக்கிறது கிடையாது. இது வந்து பொடியாக தானே இருக்கணும். ஆமாம், பொடியாக தான், ரொம்ப பொடியாக இல்லை, அதுக்குன்னு ரொம்ப மண்டமண்டையாகவும் வேண்டாம், மீடியமாக இருக்குங்க. அதுதான் ஃபேமிலியில் வேறு என்ன முக்கியமான விஷயங்கள் வேறு ஒன்றும் இல்லை. ஆமாம், அப்புறம் வந்து ஒரு ரெசல்யூஷன் மாதிரி கிடையாது. இது சாதாரணமான ஒரு விஷயம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடம்பு வந்து குறைக்கணும் அப்படின்னு நான் முடிவெடுத்து ஒரு டயட் ஆரம்பித்தது வந்து 2023 தான் ஆரம்பித்து வீரஸாக ஒரு 4 மாதம் சூப்பராக அதை ஃபாலோ பண்ண. நம்ம கூட அது அலவாத்திக்கு டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஆஸ் யூஷுவல் வந்து அது ஃபேமிலி மெம்பர்ஸோட கடுமையான எதிர்ப்பினால வந்து இதுக்கு மேலே நீங்கள் வந்து ரொம்ப இழைச்சி ஒரு மாதிரி வேறு மாதிரி ஆகிடுவீங்கிறதால அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ திரும்ப கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி, அதாவது திரும்ப நான் பழையபடி ரொம்ப ஆரம்பிக்கல, பட் மீடியமாக சாப்பிட்டு மீடியமாக பண்ணிகிட்டு இருக்கேன். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக அலவாத்திக்கு டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இல்லை என்ன அப்படின்னா, இது குறைச்ச உடனே எங்கே குறையணுமோ அங்கே குறைய மாட்டேங்குது. தொப்பை, இடுப்பு அங்கெல்லாம் குறையணும்னு பார்த்தா குறையுது. குறையலன்னு சொல்ல முடியாது. அப்போ குறைஞ்சதால தானே ரொம்ப இது மலமலன்னு கண்ணத்தில் குறைஞ்சு ஃபஸ்ட்டு வந்து கண்ணத்தில் குறைஞ்சிருது. அதுக்கப்புறம் தான் உடம்போட மற்ற ஆனால் சாப்பிடும்போது சயின்டிஃபிக்காக சில ரீசன்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம இதில் டிஸ்கஸ் பண்ணால் அது வந்து வேறு மாதிரி வீடியோவாக ரொம்ப ஒரு எஜுகேஷனல் பர்பஸுக்கு போகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ண தேவை இல்லை. சாப்பிடும்போது முதல்ல வந்து தொப்பை தான் போடுது, ஆமாம், கண்ணத்தில் போட மாட்டேங்குது, கடைசியாக தான் கண்ணம் போடுது. இது அப்படியே வந்து குறைக்கிறப்ப அப்படியே ரிவர்ஸ். ஆமாம், அதனால் அதெல்லாம் செட் ஆகலை நமக்கு தேவையான அளவுக்கு. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வெள்ளை சாதத்தை குறைச்சிக்கிறீங்களா குறைச்சிக்கோங்க, சர்க்கரையை குறைச்சிக்கோங்க. அதுக்குன்னு சாப்பாடே சாப்பிடாம நான் வந்து கரெக்டாக ஸ்மூதி அதெல்லாம் வந்து சாப்பிட்றேன், இது வந்து சாப்பிட்றேங்கிறது தான் வேண்டாம்னு சொல்லிட்டேன் நான். ஆனால் இதுலேருந்து ஒரு விஷயம் என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம சொல்லபடி நம்ம உடம்பு கேட்குது. நம்ம குறைக்க நினச்சா குறையுது, கொஞ்சம் அதை கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஏற்றணும் அப்படின்னு நினச்சா ஏறிக்குது. அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. ஆஃப்டர் தட் நான் பிஃபோரும் வந்து என்னுடைய இந்த பிளட் டெஸ்ட் அதெல்லாம் எடுத்து தான் நான் இது பண்ண ஆரம்பித்தேன். ஆஃப்டர் தட் எடுத்தேன், பெரிய டிராஸ்டிக்கான சேஞ்சஸ் ஒன்றும் இல்லை, நார்மலாக இருக்குது எல்லாமே. அதனால் அது ஒரு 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 நம்ம மனசுக்கு ஒரு நம்பிக்கை. அதில் ஒரே ஒரு பாயிண்ட் என்னென்னா, ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆமாம், அதனால் இதுதான் ஃபேமிலி அப்படின்னு பார்க்கும்போது இதுதான்ப்பா முக்கியமான விஷயங்கள், வேறு ஒன்றும் கிடையாது. 2023 ஒரு புது அனுபவம் என்னென்னா, எங்கள் ஊருக்கும் சென்னைக்கு வந்து இது வந்தே பாரத் வந்து ட்ரெயின் வந்துருந்தது. அதில் எங்களோட பயணம் வந்து ஒரு இனிய அனுபவமாக இருந்தது. அது ஒரு விஷயம். நார்மலாக எப்பயுமே எங்களுக்கு டைம் இல்லாத காரணத்தால் சென்னை போகிறது அப்படின்னா நாங்கள் ஃப்ளைட்டு தான் ப்ரிஃபர் பண்ணிகிட்டு இருந்தோம். போயிட்டு வர்ற மாதிரி இருந்தது. இந்த ட்ரெயின் வந்தப்போ ஒருத்தரை போய் பார்க்கலாம் அப்படிங்கிறப்போ ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த ட்ராவல் எங்களுக்கு. ஏன்னா எங்களுக்கு அந்த டைம் ரொம்ப சூப்பர். மத்தியானம் சென்னையில் கிளம்புது, எங்கே வந்துடுது நைட்டு. அந்த மாதிரி நீங்கள் அதிகாலம்புற தான் நமக்கு ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி டயத்தில் கிளம்பிச்சுன்னா சூப்பராக வந்துடலாம். அது நாங்கள் வந்து ஒரு வீடியோ கூட, ஆமாம், அது வந்து தான் நிச்சயதார்த்த டைம் தான். அந்த நிச்சயதார்த்த டைம் தான் போயிட்டு அது ஒரு சூப்பரான அனுபவம். அது ஐயோ வண்டி பேருமா என்னது? வந்தே பாரத். வந்தே பாரத். சாம்பாருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பருப்பில் வெந்த அந்த முருங்கைக்காய், புளி தண்ணி அதெல்லாத்தையும் விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் வந்து இதை டைல்யூட் பண்ணிக்கலாம். இந்த சைடு வந்து ரசத்துக்கு பருப்பு தண்ணி எடுத்து வச்சுட்டேன்.
களத்துக்கு பருப்பு கொஞ்சம் தான், ஆக்சுவலாக நிறைய நானும் களத்துக்கு பருப்பு துளி தான் பேருக்கு போட்டுக்கிறது நானும் அரிசிலாம் மல்லி மட்டும் கொஞ்சம் போட்டு பாரு அவ்வளோதான். ஸோ அதனால் இந்த அளவு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம புடலங்காய் கூட்டுக்கு பாசிப்பருப்பு போட்டிருக்கேன், தக்காளி போட்டாச்சு, புடலங்காய் போட்டாச்சு, கொஞ்சம் கடலைப்பருப்பு மட்டும் ஒரு கை போட்டோம் அப்படின்னா கரெக்டாகிடும். இது வந்து வேக வச்சு எடுத்துப்பான். இது கூட வந்து இப்போ உப்பு சேர்க்க மாட்டேன், ஏன்னா வந்து பருப்பு வேகணும் அப்படிங்கிறதுனால. இதில் வந்து வெறும் மஞ்சள் பொடி, சாம்பாருக்கு சில சமயம் பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி சேர்ப்பேன் காரத்துக்கு, ஆனால் இந்த தடவை கூட்டுக்கு வந்து சாம்பார் பொடி சேர்க்கலை. இது வந்து தேங்காவோட நம்ம வரமிளகா அரைச்சி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு தேவையான பொருட்களை சேர்த்து இதை வேக வச்சிடலாம். இன்னும் ஒரு பீஸ் மட்டும் கேரட் நறுக்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதை நறுக்கி வச்சாச்சு, பீன்ஸ் நறுக்கியாச்சு, கேரட் பாதி நறுக்கியிருக்காரு, இன்னும் ஒரு சரி பாதியை நறுக்கிட்டு பட்டாணியை மட்டும் போட்டால் அந்த கறியை வந்து வதக்கிடலாம். நம்ம ரசத்துக்கு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயில் கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா, பச்சை மிளகா தாளிச்சிருக்கேன். இப்போ அதில் வந்து நல்ல பழுத்த நாட்டு தக்காளி ஒரு 2 தக்காளி பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன், அதை வந்து நம்ம அதிலே வதக்கிக்கலாம். இது லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா தண்ணி விட்டு மஞ்சள் பொடி, ரசப்பொடி அதெல்லாம் போட்டுக்கலாம். ஸோ இந்த சைடு வந்து நம்ம வதக்கல் பொரியலுக்கு பீன்ஸ் கேரட் எல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து எண்ணெய் விட்டுருக்கேன், கொஞ்சம் கூடவே விட்டுருக்கேன். அதில் வந்து கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாம் போட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்க போகிறோம். காரத்துக்கு வந்து வெறும் வரமிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, அதுதான் வந்து எல்லாமே. அதுதான் உங்களுக்கு தெரியுமே, அவங்க தான் ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு இருக்காங்களே, நான் நறுக்குனேன்னு சொல்லவே இல்லையே. ஸோ இது அவர் சொன்ன மாதிரி சொல்லிடலாம். இது வந்து அவர் நறுக்கி வச்சுருக்காரு ரெடியாக. ஸோ இதை நான் சொன்ன எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடுவோம். ஸோ இப்போ நான் காய்கறி நறுக்கி கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் நான் ரிலாக்ஸ் ஆகிட்டேன், எனக்கு வேலை முடிஞ்சுது. இப்போ இவங்க அந்த மாவெல்லாம் அரைக்கிறதுக்கு அந்த போண்டா மாதிரி ஒன்று போடணும்னு சொன்னாங்களே, அதுக்காக கிரைண்டர்லாம் செட் பண்ணி தர சொன்னாங்க. செட் பண்ணி கொடுத்தாச்சு, செட் பண்ணி கொடுத்தது. இப்போ கொஞ்சம் நான் ஃப்ரீ தான். ஸோ ஆமாம், ஏன்னா மாவு அரைக்க வைக்க முடியாது, அவர் தெரியாது இல்லையா, அதனால் அதை மாவை போடுங்கன்னு நான் சொல்லலை. போண்டா அப்புறம் கல் மாதிரி ஆகிடும். ஓகே. இப்போ இதில் இன்னொரு விஷயம் வந்து 2023 எங்களுக்கு வந்து நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டது, நாங்கள் எங்களை எஜுகேட் பண்ணிக்கிட்டது அப்படின்னா, அந்த சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பற்றிலாம் நான் வந்து கொஞ்சம் நாங்கள் தேடி படித்து சில விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அது ஒரு விஷயம் சொல்லணும். என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், என்னென்ன விஷயங்கள் ஈவன் தோ கொஞ்சம் லிட்டில் பிட் லேட்டாக இருந்தாலும் அதை வந்து நாங்கள் இந்த 2023 கொஞ்சம் எக்ஸிக்யூட் பண்ணோம் அப்படின்னே சொல்லலாம். ஆமாம், கண்டிப்பாக. இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, அவர் நல்லா எஜுகேட் ஆகிக்கிட்டாரு, என்னை எஜுகேட் பண்ண ட்ரை பண்ணார், நான் வந்து கொஞ்சம் கற்றுக்கல. அதில் ஒரு 2-3 வருஷம் ஆச்சு. அதனால் அது அப்படியே இப்போ அது இந்த வருஷம் ஒன்று அதை பண்ணோம். அதில் சில விஷயங்கள் கூட நம்ம ஒரு விலாகில் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இந்த 3 விஷயங்களை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேவிங்ஸ் ஆரம்பிங்க அப்படின்னு ஒரு விஷயம் கூட நம்ம சொல்லியிருப்போம். நீங்கள் அதை பார்க்காதவங்க அந்த விலாகோட லிங்க் இங்கே மேலே கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். அது ஒரு விஷயம் 2023 பண்ணது. இப்போ மிகப்பெரிய விஷயங்கள் எதுவும் இல்லைனாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளை கொஞ்சம் ரிஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக நாங்கள் வந்து எடுத்த விஷயங்கள் இதெல்லாம். ஆமாம், கொஞ்சம் புதுசாக எஜுகேட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும். ஆமாம், ஏன்னா அது சவுண்டுக்காக இதை போடல, எக்ஸாஸ்ட் போடல. அப்புறம் நிறைய பேர் கேட்பாங்க சிம்னி போட்டுக்கலையான்னு சொல்லிட்டு. சிம்னி எனக்கு செட் ஆகலை, அதனால் இந்த டயத்தில் சொன்னால் தான் உங்களுக்கு அது இது. சுஷல் எப்போதும் போல் அதில் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால் எக்ஸாஸ்டே இருக்கட்டும் அப்படின்னு விட்டாச்சு. வேறு ஒன்றும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பெரிய விஷயம் எதுவும் கிடையாது. ஸோ 2023 எங்களுக்கு நல்லபடியாக முடிஞ்சுது. அப்புறம் ஜென்ரலான விஷயங்கள் தான் 23 பொறுத்த வரைக்கும். கூட்டுக்கு குக்கர் நிறுத்தியாச்சு, அது வந்து ப்ரெஷர் போகணும். தேவையான அளவுக்கு தேங்காய், காரத்துக்கு 3 வரமிளகா, அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அதை போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ தக்காளி எல்லாம் வதக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டாச்சு, புளி தண்ணி விட்டாச்சு. இப்போ அதில் வந்து பருப்பு தண்ணி விட்டுடலாம், ஏன்னா நுரக்கட்டி லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே வந்து பருப்பு தண்ணியை விட்டுருவோம். ஸோ ரொம்ப பருப்பு இருந்துச்சுன்னா நிறுத்திக்கோங்க, நிறையா வேண்டாம், தண்ணி மட்டும் விட்டால் போதும். ஸோ இதுவும் இப்படி லைட்டாக நுரக்கட்டினோன்னே நம்ம வந்து ரசத்தை நிறுத்திட்டு கொத்தமல்லி தழையை வந்து போட்டுடலாம். ஸோ ரசம் நல்லா கமகமன்னு ரெடி ஆகிடுச்சு. ப்ரெஷர் போயிடுச்சு நம்ம கூட்டுக்கு. ஸோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வெந்திருக்கு. தேவையான அளவுக்கு தண்ணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் அரைச்சாச்சு. நான் சொன்ன மாதிரி ஜீரகம், வரமிளகா, தேங்காய் போட்டு அரைச்சாச்சு. இப்போ இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த மிக்ஸி ஜாரில் மட்டும் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதில் சேர்த்துட்டு எவ்வளவு தேவைப்படுது தண்ணி அப்படின்றத பார்த்துக்கலாம். ஸோ கூட்டையும் வந்து முடிச்சிட்டோம் அப்படின்னா கூட்டுக்கும் சாம்பாருக்கும் வந்து தாளித்து மட்டும் கொட்டணும். நம்ம ரசத்துக்கு தாளிக்க தேவையில்லையா? அதிலே தாளித்து தானே போட்டேன். ஸோ அதனால் இது வந்து இன்னும் காரப்பொடி மட்டும் போட்டாச்சுன்னா இன்னும் ஒரு 2 to 5 மினிட்ஸில் வந்து இந்த பொரியல் இறக்கிடலாம். அப்புறம் வடைக்கு வந்து, அதாவது போண்டாவுக்கு வந்து கிரைண்டர் போட்டிருக்கேன், காமிக்கிறேன் என்னென்னலாம் சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. Why don't you try வடை? வரல, வடை எனக்கு வரல. ஆரம்பத்துலேருந்தே தெரியும் என்னால்
மெது வடையை வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன், எனக்கு வரமாட்டேங்குது. ஸோ எதுக்கு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து போண்டா தான். கூட்டுக்கு தேங்காய் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணியெல்லாம் விட்டு கொதிச்சிருச்சு. இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். உப்பு சேர்த்தாச்சு. இதுக்கு வந்து தாளித்து மட்டும் கொட்டினா போகிறோம். வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். ரசத்துக்கு கொத்தமல்லி போட்டாச்சு, அது இறக்கியாச்சு. பொரியலுக்கு காரப்பொடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி இதையும் இப்போ இறக்கிடுவோம். இப்போ நம்ம வந்து ஸ்வீட் தான் பண்ண போகிறோம். அதே மாதிரி வடை, அந்த போண்டா. ஸ்வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கோதுமை ரவையில் தான் அந்த கேசரி பண்ண போகிறேன், வெல்லம் சேர்த்து. இப்போ எல்லாமே இந்த மெயின் கோர்ஸ் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து போண்டாவுக்கு மாவு அரைச்சிடுவோம். இதை நல்லா பார்த்தீங்க அப்படின்னா ஊறிடுச்சு. ஒரு 40 மினிட்ஸ் மினிமம். அதுக்கப்புறம் நீங்கள் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் வேணாலும் ஊற வச்சுக்கலாம். 3 பங்கு உளுந்து, 1 பங்கு அளவுக்கு துவரம் பருப்பு, அதுதான் இதனுடைய கணக்கு. ஸோ இப்போ வந்து கிரைண்டரில் நான் அதை போடுறேன். கிரைண்டரில் வந்து நான் என்ன போட்டிருக்கேன்னா கருவேப்பிலை, பச்சை மிளகா, பெருங்காயம், உப்பு, அது 4 ஃபஸ்ட்டு கிரைண்டரில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு ஓட்டு ஓட்டிட்டு இதை சேர்த்துக்கலாம். ஸோ அடுப்பில் வந்து எண்ணெய் வச்சாச்சு. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாவு வந்து நான் கொஞ்சம் குறப்பாக தான் அரைச்சிருக்கேன். மொத்தமாக ஒரு 8 நிமிஷம் அரைச்சா போகிறோம். குவான்டிட்டி கம்மியாக இருக்கிறதுனால 5 நிமிஷம் கூட அரைச்சா போகிறோம். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கன்சிஸ்டன்சி இப்படி இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ இப்போ இதை எடுத்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா சின்னதாக இந்த அளவுக்கு எவ்வளோ உங்களுக்கு மேக்ஸிமம் அந்த வானலியில் போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். கோல்டனாக ஆய எடுத்ததுக்கப்புறமா இந்த போண்டாவை பொரிச்சதுக்கப்புறமா அப்பளத்தையும் பொரிச்சிட்டு நம்ம வந்து ஸ்வீட்டை மட்டும் பண்ணிக்கலாம். சூப்பராக நம்மளுடைய போண்டா வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா சாஃப்டாக, செம்ம சூப்பராக, வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து சாஃப்டாகவும் இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா பயங்கர அப்படி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அருமையாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியானதும் கூட. ஸோ இது வந்து இன்றைக்கி நியூ இயர் ஸ்பெஷலாக அது ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்வீட்டுக்காக நான் வந்து வானலியில் புதுசாக நெய் காய்ச்சினேன் இல்லையா, அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 டீஸ்பூன் விட்டு அதில் முந்திரி பருப்பை வந்து வறுக்கிறேன். முந்திரி பருப்பு நல்லா கோல்டன் ஆனதுக்கப்புறமா கோதுமை ரவையை போட்டு வறுத்துக்கலாம். குவான்டிட்டியில் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். இப்போ நான் யூஸ் பண்ண போகிற குவான்டிட்டி வந்து 1/2 கப்பு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஸ்வீட்டெல்லாம் செலக்ட் பண்ணிக்கலாம். நல்ல பயங்கர ஸ்வீட்டாக வேணும் அப்படின்னா 1/2 கப் அளவுக்கு நம்மளுடைய கோதுமை ரவைக்கு ஒரு 1 கப்பு, 2 இல்லை 1.5 கப்பு ரொம்ப ஸ்வீட் சாப்பிட்றவங்களுக்கு, நல்லா நார்மலாக மீடியமாக சாப்பிட்றவங்கிறவங்களுக்கு 1 போரும். ஸோ அது நல்லா கோல்டன் ஆனதுக்கப்புறம் ரவையை சேர்த்துருவோம். இப்போ நான் வந்து போண்டாவை பொரிச்ச அதே எண்ணெயில் அப்பளத்தையும் பொரிச்சு வச்சாச்சு. அரிசி அப்பளம் இருக்குது, ஜீரக அப்பளம் இருக்குது. ஸோ அதிலே போட்டு பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம ஸ்வீட்டை முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஃபைனல் டிஷ் வந்து ரெடி ஆகிடும். நல்லா அருமையாக இந்த கோதுமை ரவையும் போட்டு நல்லா வறுத்துருவோம். வறுத்துட்டு நல்லா வறுபட்டதுக்கப்புறமா தண்ணியை விட்டு வேக வச்சு அப்புறம் கடைசியாக நம்ம நெய், அதுக்கப்புறம் வந்து இதில் வெல்லம் தான் சேர்க்க போகிறேன். வெல்லம் ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்சு அதில் வந்து மண் இல்லாத வெல்லம். ஸோ டேரெக்டாக பிடிச்சி அதில் சேர்த்துருவேன். தண்ணியெலாம் வச்சு கரைச்சி சேர்க்கறது இல்லை. மண் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கரைச்சி தான் சேர்க்கணும், அதை வடிகட்டி சேர்க்கணும், இல்லாட்டி மண் வந்துடும். ஸோ அது வந்து நம்ம தண்ணி சேர்க்கும் போது பார்க்கலாம். கோதுமை ரவை கேசரி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. 1 பங்கு கோதுமை ரவைக்கு 3.5 பங்கு அளவுக்கு தண்ணி சரியாக இருக்கும். அதே மாதிரி நான் ஸ்வீட் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், எவ்வளோ வந்து உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு ஸ்வீட்டு நல்ல பயங்கர ரிச்சாக வேணும்னா நிறையா போட்டுக்கலாம், இல்லைனா மெயில்டாக போட்டுக்கலாம். ஸோ தேவையான அளவுக்கு நெய் விட்டாச்சு. ஃபைனலாக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுப்போம். ஸ்வீட்டோட அருமையாக நமக்கு இந்த ஆங்கில புத்தாண்டுக்கான விருந்து வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப மைல்டான வெஜ் விருந்து. ஸோ என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். புதுசாக காய்ச்சின நெய், முருங்கைக்காய் சாம்பார், ஒயிட் ரைஸ், அடுத்தது வந்து வதக்கல் பொரியல், கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி போட்ட வதக்கல் பொரியல், புடலங்காய், பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு போட்ட கூட்டு. ஸ்வீட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அருமையாக நமக்கு வந்து கோதுமை ரவை வெள்ளை கேசரி, உளுந்து துவரம் பருப்பு போண்டா, களத்துக்கான பருப்பு, கூடவே அருமையாக நம்ம பொரிச்சு வச்சுருக்கக்கூடிய அப்பளம். இந்த அப்பளம் வந்து நம்மளுடைய என்ன டேஸ்ட்டோ அதுக்கேற்ற மாதிரியான அப்பளம், பருப்பு ரசம். இதுதான் நம்மளுடைய இன்றைக்கான மெனு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அதை வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம சுவையாக பேசிகிட்டே இருக்கோம். அதோடைய ஃபைனல் மட்டும் இருக்குது பேசி முடிக்கிறதுக்கு. ஒரே சின்ன விஷயந்தான் நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு. அதே என்னன்றதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமையல் சூப்பராக முடிஞ்சிருச்சு. எடுத்து சாப்பிட வேண்டியதான்.
2023 பொறுத்த வரைக்கும் பொதுவாக இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தாலும் சில சங்கடங்கள் அங்கங்கே நடந்திருக்கு. இப்போ நம்ம சென்னையிலையும் தென் மாவட்டங்கள்லையும் நடந்த அந்த மழையால் மக்கள் பாதிக்கப்பட்ட விஷயங்கள்லாம் நமக்கு மனதுக்கு ரொம்ப சங்கடத்தை கொடுத்தது. அந்த மாதிரி விஷயங்கள் இந்த ஆண்டு வந்து நடக்காமல் நல்லபடியாக எல்லாம் இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா ஒரு 70s 80s கிட்ஸு அவங்க வந்து பார்த்து நல்லா ரசித்த பட நாயகன், நம்மளுடைய கதாநாயகன், ஒரு ஹீரோ விஜயகாந்த் அவர்கள் வந்து மரணிச்சது. அது ஒரு துயர சம்பவம். சொன்ன மாதிரி நம்ம பள்ளி பருவத்தில் பார்த்து ரசித்து வளர்ந்த ஒரு ஹீரோ வந்து ரொம்ப நான் விரும்பி பார்ப்பேன் விஜயகாந்த் படங்கள்லாம். அது ஒரு இந்த இயர் எண்டில் வந்து நம்மளுக்கு ஒரு சங்கடத்தை கொடுத்த ஒரு விஷயம். அவருடைய ஆன்மா நல்லபடியில் சாந்தியடைய நம்ம வந்து வேண்டிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஒன்ஸ் அகெயின் உங்கள் எல்லாருக்குமே வந்து 2024 வந்து சிறப்பாக அமையறதுக்கு எங்கள் ஆர்த்தி கேஃபே சார்பாக வாழ்த்துக்கள். ஆர்த்தி கேஃபேக்கும் உங்களுடைய சப்போர்ட் வந்து 2023 நல்லா இருந்தது. ரொம்ப பயங்கரமாகவும் இல்லாமல் ரொம்ப கீழேயும் போகாமல் ஆர்த்தி கேஃபே போயிட்டே இருக்குது. அதே சப்போர்ட்டை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஒன்ஸ் அகெயின் உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு இந்த வீடியோ இதோட முடித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஸோ இந்த சமையல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த காம்பினேஷன் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னொரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ.